ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு சேனல். நம்ம ஓல்டு ஸ்லைம் ரிவ்யூ பண்ண போகிறேன். நானும் ரொம்ப நாளாக இந்த டப்பாவை வச்சு என்னால் முடியல காய்ஸ். ஒரு வேளை இந்த வீடியோ எடுத்துருவோன்னு சொல்லி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்லைம் என்ன எடுத்துருக்கேன், நம்ம வந்து பவர் சோப்பு பண்ணோம் இல்லையா, பவர் சோப் போட்டு அதை கம் போட்டு அதெல்லாம் போட்டு பண்ணோம்ல, அந்த ஸ்லைம் தான். அது கொஞ்சம் லிக்விடாக இருக்குது. பட் ஆனால் நம்ம போராக்ஸ் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் திக்காக வந்துடும். இந்த நெக்ஸ்ட் என்னென்னா, ஒரு நார்மலான ஸ்லைம் கூட வந்து கிளிட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருந்துச்சு காய்ஸ். அது இன்னமும் அழகாக சூப்பராக இருந்திருக்கு. அண்ட் தென் இது வந்து என்னென்னா, நம்ம வந்து குங்குமம் பவுடர் ஆட் பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்லைம் தான் இது. அந்த குங்குமம் பவுடர் கூட சூப்பராக இருந்துச்சு. அந்த கலர் கூட பாருங்களா, ஃப்ளஃபியாக லிக்விடாக இருந்துச்சு. கையில் எடுக்கும்போது நல்லா இருந்துச்சு. பட் என்னென்ன லைட்டாக ஒட்டிச்சு, நீங்கள் ஆயில் ஆட் பண்ணியிருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த நெக்ஸ்ட் எடுத்தது வந்து ரொம்ப ஸ்மெல் வந்துச்சு காய்ஸ். பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இது வந்து என்னன்னு தெரியுது உங்களுக்கு, மெஹந்தியில் பண்ணுமே நம்ம ஃபஸ்ட்டு நார்மலான மஸ்லைம் கூட மெஹந்தியை மிக்ஸ் பண்ணது, அதுதான் ஞாபகம் இருக்குது. ரொம்ப ஸ்மெல் இருந்துச்சு. கையில் தொடவே ஒரு மாதிரி இருந்துச்சு. இது வந்து என்ன ஸ்லைம்னு எனக்கு தெரியல. மேலே தண்ணி தேங்குது, கீழே ஏதோ இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் நெக்ஸ்ட்டு வந்து இதுதான் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஸ்லைம் காய்ஸ். சூப்பராக இருந்துச்சு தெரியுமா. இந்த ஸ்லைம் ரொம்ப ஃப்ளஃபியாக இருக்குது. வந்து ஒரு 2-3 வீக்ஸ் பண்ண முன்னாடி பண்ணது, அதனால கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. எப்படியும் அது கட்டியாக இருக்கும். அண்ட் தென் சூப்பராக இருந்துச்சுக்கா. நானும் இழுத்து ரொம்ப நேரம் வந்துட்டு இருந்தேன். சரி, நம்ம வந்து வீடியோ போடணும், ரொம்ப நிறைய ஸ்லைம் மாதிரி என்கிட்ட இருக்கா, அதெல்லாம் உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்றதுக்காக நான் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அந்த நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப கேவலமாக இருந்துச்சு இந்த ஸ்லைம். என்ன ஸ்லைம்னு எனக்கும் தெரியல. அது உள்ளே வந்து ஏதோ நம்ம தண்ணினா தேங்கிச்சுன்னு ஒரு பச்சை கலரில் இருக்கலாம், அதுமாரி இருந்துச்சு. அந்த நெக்ஸ்ட்டு வந்து ஃபவுண்டேஷன் ஸ்லைம். மேலே ஃபவுண்டேஷனாக தேங்கி நிறைய ஃபவுண்டேஷன் போட்ட போல். இந்த நெக்ஸ்ட் இது காமிக்கிறது ரொம்ப ஃப்ளஃபியான ஸ்லைம். சூப்பராக இருந்துச்சு சரிங்களா. அது என்ன லைட்டாக மட் ஆகிடுச்சு. ஏன்னா ரொம்ப நாள் முன்னாடி பண்ணதில்ல, லைட்டாக மட் ஆகிடுச்சு. பட் ஆனால் இன்னமும் சூப்பராக இருக்குது கைஸ். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நெக்ஸ்ட்டு வந்து பபுள் காமில் பண்ணதுன்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கு. பபுள் கம், இது வந்து பபுள் கம் ஹீட் பண்ணி பண்ணுறது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். கம் கிடையாது, ஆக்டிவேட்டர் கிடையாது, எதுவும் கிடையாது. அண்ட் இது வந்து நார்மல் ஸ்லைம் கூட வந்து கிளிட்டர் ஆட் பண்ணும், ஒயிட் கலர் கிளிட்டர். சூப்பராக இருக்கு. இது எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. நல்லா இழுத்து விளையாடுறது. எனக்கு எதில் எக்ஸ்பேண்ட் ரொம்ப பண்ண முடியாது. அது ரொம்ப எனக்கு கை இருக்கும், அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து கடையில் வாங்குறது கெட்டு போயிடுச்சு. இதுவும் கடையில் வாங்குறது கெட்டு போயிடுச்சு. கடையில் வாங்குறது மோஸ்ட்லி கொஞ்ச நாளுக்கு அப்புறமே கெட்டு போயிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து ஜிகினா காமிச்சேன். அனுமான் பவுடர் இருக்குல்ல, அந்த பவுடர் வச்சு தான் நிறைய நான் வீடியோஸ் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இதில் எது உங்களோட ஃபேவரட்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பை பை.